Hi guys, என்னடா எங்கேயோ ஒரு ரோட்டில் நின்று பார்க்குறீங்களா? இல்லைங்க, நம்ம யூடியூப் சேனலுக்கு கெட்ஜெட்ஸ் எதுவுமே இல்லை, கரெக்டாக ப்ராப்பராக கெட்ஜெட்ஸ் இல்லை. இந்த குவாரண்டைனில் நம்ம எங்கேயுமே வாங்க முடியல. அதனால் இன்றைக்கி கெட்ஜெட்ஸ் வாங்க வந்திருக்கேன். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் கார்த்திங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணார் இந்த கடையை. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்டூர் ரோட்டில் நம்ம கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்கிற ஒரு காம்ப்ளெக்ஸில் இருக்குது. இந்த கடை பேர் என்னென்னா பரணி போட்டோ சென்டரு. அங்கே தான் நம்ம வந்து இந்த கெட்ஜெட்ஸ் வாங்க போகிறோம். வாங்க. ஷாப்புக்குள்ளே வந்துட்டேன். இந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா பரணி போட்டோ சென்டரு. இப்போ நம்ம அதோட கடையோட ஷாப்போட ஓனர் தான் இருக்காரு. அவர்கிட்ட ஒன்று பேசலாம். சார், உங்கள் நேம் சார்? சார், இந்த கடையில் என்னென்ன கெட்ஜெட்ஸ்லாம் இருக்குது? யூடியூபர்ஸுக்கு என்னென்ன கெட்ஜெட்ஸ்லாம் இங்கே கிடைக்குது? தேவையான அசரிஸ் எல்லாமே இருக்குது. ஆல்பம் மேக்கிங்கு, ஃப்ரேம் ஒர்க்கு எல்லாம் பண்ணுறோம். சார், நீங்கள் வந்து ஹோல்சேலாக பண்ணுறீங்களா இல்லை ஒரு ரீட்டெயிலாக மட்டும் பண்ணுறீங்க? ஓகே ஓகே சார். நான் வந்து அமேசான் அதெல்லாம் பார்த்தேன். இப்போ நம்ம குவாரண்டைனுக்கு அதுக்கும் எங்கேயுமே கிடைக்கல. அதனால் வந்து டக்குன்னு சொன்னார், ஒரு கார்டு என் ஃப்ரெண்டு வந்து ரெஃபர் பண்ணார். இப்போ இது என்னென்ன ப்ரைஸு சார் எங்களை நான் வாங்கியிருக்க பொருள்? இதெல்லாம் பார்த்தா இப்போ வந்து இப்போ 1850 ரூபா வருது. மைக்கு 770 ரூபா அந்த ரேட்டு வரும். இப்போ அப்போ இது வந்து 1100 அந்த ரேட் வரும். பொருளாதார ரேட். நான் 3 கெட்ஜெட்ஸ் வாங்கியிருக்கிறேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3470 ருபீஸ் வருது. இன்னும் லைட்ஸ் வாங்கணும் வேண்டியது இருக்குது. நான் கேட்டேன், அதை நான் கேட்ட கம்பெனின்னு வரல. அதெல்லாம் மொபைல் இது வரலைன்னு சொன்னார். ஓகே, பரவாயில்லைங்க. நான் எப்படின்னா ஒரு ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் இந்த ரேட்டுக்கும் ஒரு ஈக்குவலாக இருக்குது. போயா பைக் பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் பார்த்ததில் வந்து 850 ருபீஸ் வந்துச்சு. எனக்கு பரவாயில்லைங்க, 770 தான் ருபீஸ் தான் இருக்குது. நீங்கள் ஈரோடு லொக்கேஷனில் இருக்கிற யூடியூபர்ஸ் தான் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே சார், நீங்கள் இவ்வளோ தூரம் என்ன டைம் ஒதுக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். ரொம்ப ரஷ்ஷாக இருக்குங்க அந்த கடை. நான் வந்தோன்னே ஒரு ½ அன் ஹவர் வெயிட் பண்ணிட்டேன். சார் ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே, அடுத்து நம்ம எங்கே போக போகிறோன்னா லைட் எல்இடி லைட்டு வாங்க போகிறோம். அதுக்கு ஒரு ஷாப் போகிறோம். இந்த ஷாப் வந்து பக்கத்தில் நியர்பை தான் இருக்குது. வாங்க பார்க்கலாம். கெட்ஜெட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் தென் அப்படியே வரும்போது எனக்கு லைட்ஸ் வந்து கிடைக்கல. நான் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கல. எல்இடி லைட் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி நான் வந்து இங்கே ரெஃபர் பண்ணிட்டு தான் போயிருந்தேன். இது கடை பேர் பார்த்தீங்கன்னா விமாஸ் டெக்னாலஜிஸ்ன்னு கடை இருக்குங்கன்னா நீர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஹரி பேக்கரின்னு ஒரு பேக்கரி இருக்கும். உங்களுக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்ல போனால் ராதா ஸ்போர்ட்ஸுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கும். அதுதான் ப்ராப்பர் லொக்கேஷன். இந்த லொக்கேஷன் வந்து நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். டிஜி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைட் வாங்கியிருக்கேன், ப்ரொஃபஷனல் எல்இடி லைட்டு 432A ஆர்ம்ஸோட இதில் வந்து 2 லைட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட்டில் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். 3 டைம்ஸ் தான் வந்து கேட்டு போயிட்டே இருந்தேன். இப்போ தான் நம்மளுக்கு இந்த லைட்டு கிடச்சிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வாங்கின கெட்ஜெட்ஸ்லாம் போய் நான் வீட்டுக்கு போய் அந்த ரிவ்யூ காட்டுறேன். உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த கெட்ஜெட்ஸில் என்ன ரேட்டு, எப்படிலாம் ஒர்க்கிங் ஆகுது அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு ரிவ்யூவோடு காட்டுவேன். கண்டிப்பாக அன்பாக்சிங் வீடியோ இருக்குது. ஜஸ்ட் a minute பார்க்கலாம். ஹாய் கேஸ், ஃபைனலாக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். என்னென்ன டீஷர்ட் கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்குன்னு பார்க்குறீங்களா? வந்து வீட்டில் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம வாங்கிட்டு வந்த ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ட்ரைபாடு, இது மினி ட்ரைபாடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது லைட் எல்இடி லைட்டு. நம்ம ஃபஸ்ட்டு இதை அன்பாக்சிங் பண்ணிடலாம், ஏன்னா நமக்கு லைட் இல்லாமல் ஷூட் பண்ண முடியாது. இது பார்த்தீங்கன்னா டிஜி ப்ரோ. இதை வந்து நம்ம விமாஸ் டெக்னாலஜிஸில் வாங்கினோம். இதை அன்பாக்சிங் பண்ணலாம். லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க, பேட் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஹேண்டில் புக் ஒன்று கொடுத்துருக்காங்க, NPF17 ஃபோட்டோ பவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ரி எல்இடி லைட்டுக்கு லாக் ஆகிடுச்சு. இது பேட்டரியோட லெவல் எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு லெவலுக்கு வரும். 3020K. இது வந்து லைட்டு. மேலே வந்து ஒயிட் லைட்டோட பவர் பார்த்தீங்கன்னா 5600K. இது ஆன் ஆஃப் பட்டனு. இப்போ ஆன் பண்ணுறோம், பேட்டரியோட பர்சன்டேஜ் காட்டுது. லைட் ஆன் பண்ணலாமா? தெரியுதுங்களா? இது ஒயிட் லைட்டு. இது கீழே இருக்கிறது எல்லோ லைட்டும் போட்டுக்கலாம், அப்படி ஒயிட் லைட்டும் போட்டுக்கலாம். நம்ம எல்லோ லைட்டு வச்சுட்டு அப்படியே நம்ம ஒரு ஒயிட் லைட் கொடுத்தோம்னா பவர் எப்படி தெரியுது? நான் என்ன காட்டுறேன் பாருங்க. ஹாய், கண்ணுக்கு உடனே எரியுதுங்க. இப்போ இந்த லைட் வெளிச்செல்லாம் பண்ணுறேன். பேன்கிற ட்ரைபாடு அன்பாக்சிங். நல்ல ஒரு பேக் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, ட்ராவல் பேக் மாதிரி. அப்படி எடுத்து போட்டு போகலாம் போல்.
இப்போ லென்த்து ஓப்பன் பண்ணிட்டோம்னா இவ்வளோ தூரம் வருங்க. வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாதரசம் தெரியும், இதுக்கேற்ற மாதிரி நம்ம எங்கள் கேமரா ஆங்கிள் வச்சுக்கலாம். நடுவில் இருந்துச்சுன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்குது, சென்டரில் இருக்குது அப்படின்னு வியூஸ் பார்த்துக்கலாம். ஏனிங் ஷாட்டில் அப்படி அழகாக எடுக்கலாம், சூப்பராக இருக்கும். அப்புறம் இதுக்கு மேலே தூக்கிக்கலாம். அப்படி இதோட முடிஞ்சுது வச்சு இப்படி இதோட முடிஞ்சு இப்படி லாக் பண்ணிட்டோம்னா கேமரா இருக்குன்னா அப்படியே மேலே பார்த்து பேனிங் ஷாட்டு அப்படியே கீழே வந்து இப்படி ஒரு பேனிங் ஷாட் எடுக்கணும் கூட எடுக்க நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1800 ரூபீஸு. நல்லா ஒர்த்தபிள் தாங்க. அடுத்தது இந்த மினி ட்ரைபாடை அன்பாக்சிங் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணியாச்சுங்க. இது எப்படி வேணால் வச்சுக்கலாம், கைப்பொடி மாதிரி வச்சுக்கலாம், எப்படி வேணால் திருப்பிக்கலாம். இது வச்சோம்னா நல்லா அப்படி பிடிச்சிக்கும். கேமரா வச்சுக்கலாம். கேமரா வச்சுட்டு இது ஒரு கை மாதிரி கை இருக்குங்களேன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வச்சு இப்படி லாக் பண்ணிட்டோம்னா அப்படியே நின்றுக்கும். நம்ம டேபிள் இருக்குன்னா கூட அப்படி வச்சுக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். இது ஒன்றுமே ஆகாது, சூப்பராக இருக்குது, நல்லா ஒர்த்தபிள் தான். அடுத்தது போயா மைக் வாங்கியிருக்கிறோம். 170 ரூபீஸ் தான் வருது. இது அன்பாக்சிங் பண்ணுறோம். பாருங்க, ஒரு பவுச் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஒரு வாரண்டி கார்டும் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே ஒரு மேனுவல் புக் ஒன்று கொடுத்துருக்காங்க. 3.5 mm ஜாக் இருந்தாலே போதும், நீங்கள் உங்கள் மொபைல்லே வந்து இது ரெக்கார்ட் வச்சுக்கலாம். இது ஒயர் பார்த்துன்னு இங்கேருந்து கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் ஒரு 200 மீட்டர் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அந்த மைக்கு. இது நல்லா ஒர்த்தபிள் மைக்கு தான். போயா மைக்கு தேவையான செல்லு பத்தாது. இதுதான் 2 பேர் வாங்கினேன். இது 100 ரூபீஸ் தனியாக. இது வந்து நம்ம கேமராவுக்கு மாட்டிக்கலாம். இந்த ஜாக் இருக்கு இல்லைங்க, இது நம்ம ஃபோன்லேயும் மாட்டிக்கலாம். இது எடுத்து நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா கேமரா குத்திக்கலாம். அப்புறம் பெரிய பெரிய ஆம்பிளிஃபையர்லாம் வரும் இல்லைங்க, அதுக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். கூட நம்ம வந்து ஒரு செல்லு கொடுக்குறாங்க. இங்கே தான் மைக் இருக்குது. இது வந்து ஃபில்ட்ருக்குள்ளே இதை போட்டுடணும். ஃபில்ட்ரு வச்சாச்சு. அடுத்தது இதோட கிளிப் ஒன்று கொடுக்குறாங்க. ஃபில்ட்ருக்கு மேலே பார்த்துச்சிங்களேன், இது ஒரு கேப் ஒன்று இருக்கும். அந்த கேப்பில் இதை வந்து நம்ம கிளிப்பை மாட்டணும். மாட்டிட்டோமா, டிஷர்ட்டில் இப்படி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணணும் போல் வச்சுட்டு இப்படி மாட்டிக்கலாம். நீங்கள் கேமரா இப்படி வச்சுட்டு அப்படியே பெஸ்ட் போயிட்டே இருக்கலாம். இல்லை ஒயர் உங்களுக்கு லென்த்தாக கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம இந்த சார்ஜரு, நம்ம இந்த எல்இடியோட சார்ஜரை அன்பாக்சிங் பண்ணுறோம். இதுக்கு ஒரு ப்ளக்கு பாயிண்ட்டு இது ஒன்று கொடுத்துருக்காங்க. பேட்ரி எடுத்து இதில் ப்ளக் பண்ணி போட்டுக்கணும். அது பேட்ரி போடுறதுக்கு முன்னாடி எடுத்துடணும். எடுத்துகிட்டு இதில் பேட்ரி போட்டு வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணால் போதும். பவர் பிளாக் வச்சுட்டு இதில் சார்ஜ் போட்டால் சார்ஜ் ஆகிடும். ஃபோன் மைக் ஸ்டாண்ட் வாங்கியிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 200 ரூபீஸ் வருது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மினி ட்ரைபாட் பார்த்தீங்கன்னா 850 ரூபீஸு. அந்த பெரிய ட்ரைபாட் பார்த்தீங்கன்னா 1850 ரூபீஸு. போயா மைக் வந்து 750 ரூபீஸு. மொத்தம் அங்கே அந்த ஒரு ஷாப்பில் மட்டும் 450 ரூபீஸ் ஆயிடுச்சு. 1800 ரூபீஸ் வந்து இன்னொரு கடையில் 850 ரூபீஸ் ப்ளஸ் 1850 ரூபீஸ் ப்ளஸ்ஸு போயா மைக் 770 ப்ளஸ்ஸு 200 ஃபோன் அந்த இது ஸ்டாண்டு ப்ளஸ்ஸு ஒரு 2800 அந்த பேட்ரி சார்ஜரு, அப்புறம் பேட்ரி, அப்புறமேட்டு எல்இடி லைட்டு, மொத்தமாக பார்த்தீங்கன்னா 6470. இது இருந்தாலே நீங்கள் போதும் ஒரு நார்மல் யூடியூபர் ஆகிடலாம். நான் அந்த வாங்கிய பெரிய ட்ரைபாடில் வந்து நீங்கள் கேமரா வச்சுக்கலாம், நீங்கள் ஃபோன் இது வச்சுக்கலாம். 2 in 1 தான் வாங்கியிருக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நீங்களும் உங்கள் ட்ரை பண்ண வாங்கி பாருங்கள். நான் அதோட எந்தெந்த கடையில் நான் வாங்கியிருக்கேன்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். கண்டிப்பாக போய் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். அண்டில் பாய் ஃப்ரம் ஆனந்த். பிகின் த கேமரா எங்கள் அப்பா, அதுக்கு முன்னாடி பிகின் த கேமரா எங்கள் அம்மா. ஓகே, பாய் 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 பாய்.